கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் 20 மணி 15 நிமிடங்களுக்கு நடைமேடை ஒன்றில் இருந்து புறப்படும். ராமேஸ்வரம் கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் will leave from platform number 3 at 20 hours 15 minutes. एक्सप्रेस यात्रीगण कृपया ध्यान दें, गाड़ी संख्या 1667 रामेश्वरम कोयम्बटूर एक्सप्रेस प्लेटफॉर्म नंबर से 20:15 पर रवाना होगी. பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் 166117 ராமேஸ்வரம் கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் 20 மணி 15 நிமிடங்களுக்கு நடைமேடை 3 இருந்து புறப்படும். Train number 20895 ராமேஸ்வரம் புவனேஸ்வர் எக்ஸ்பிரஸ் via பாலா மதுரை ஜங்ஷன், காரைக்குடி ஜங்ஷன், திருச்சிராப்பள்ளி